தைவான் மற்றும் சீனாவை புரட்டி போட்ட ரகாசா அதிதீவிர புயலால் பல நகரங்கள் நீரில் மூழ்கியுள்ள நிலையில் நீர்நிலைகள் உடைப்பால் 124 பேர் மாயமாகினர். கிழக்கு தைவானை தாக்கிய ரகாசா புயல் பலத்த காற்றுடன் கனமழையை கொட்டி தீர்த்தது. மணிக்கு 200 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய அந்த புயல் குவாங்ஃபு, ஃபாலியன் உள்ளிட்ட பகுதிகளை கடுமையாக தாக்கியது. மின்கம்பங்கள், வீடுகளின் மேற்கூரைகள், போக்குவரத்து சிக்னல்கள் ஆகியவை தூக்கி வீசப்பட்டன. பல இடங்களில் ஏராளமான மரங்கள் முறிந்து விழுந்தன. இடைவிடாது வெளுத்து வாங்கிய அதி கனமழையால் ஃபாலியன் மற்றும் அதனை சுற்றியுள்ள 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தண்ணீர் சூழ்ந்து தனித்தீவாக மாறி உள்ளது. 70 முதல் 80 சென்டிமீட்டர் அளவுக்கு அதி கனமழை பெய்ததால் ஆறுகள், ஏரிகள் நிரம்பி ஊருக்குள் வெள்ளம் புகுந்தது. கிழக்கு ஃபாலியன் கவுண்டியில் உள்ள பழமையான கிரீக் ஏரி உடைந்து ஒரு பாலத்தை அடித்துச் சென்றது. இதனால் அடர்த்தியான சேறு மற்றும் சகதியுடனான தண்ணீர் நகரத்துக்குள் புகுந்தது. பெரும்பாலான வீடுகளின் தரைத்தளங்கள் சேறு மற்றும் சகதிகளால் நிறைந்தன. இந்த வெள்ளத்தில் சிக்கி 14 பேர் உயிரிழந்த நிலையில் 124 பேர் மாயமாகி உள்ளதாக தைவான் அரசு அறிவித்துள்ளது. தைவானை புரட்டி போட்ட ரகாசா புயல் சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள ஹாங்காங் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளையும் துவம்சம் செய்தது. கடும் இரைச்சலுடன் ஹாங்காங்கை புரட்டி போட்ட ரகாசா புயல் விளம்பர பதாகைகள், போக்குவரத்து தடுப்புகள், வீடுகளின் மேல் போடப்பட்டிருந்த கூரைகள் ஆகியவற்றை தூக்கி வீசின. வீடுகளுக்கு முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சொகுசு கார்களும் ரகாசாவுக்கு தப்பவில்லை. சுழன்றடித்த காற்றில் கார்கள் தலைக்குப்புற கவிழ்ந்தன. ஹாங்காங் மற்றும் சீனாவின் தெற்கு கடலோர பகுதிகளில் ஆயிரக்கணக்கான மரங்கள் முறிந்து விழுந்தன. மெக்கா நகரத்தில் பெய்த மிக கனமழையால் தெருக்கள், முக்கிய சாலைகளில் 5 அடி உயரத்திற்கு தண்ணீர் ஆர்ப்பரித்து சென்றது. பலத்த காற்று வீசி வருவதால் மின் சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. சாலை, ரயில் மற்றும் விமான போக்குவரத்து முற்றிலும் முடங்கியுள்ளது. 1 லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு பணிகளில் ராணுவம் ஈடுபட்டுள்ளது.